பியூட்டி விளையாடுறா பாருங்க ஆள். பியூட்டி அப்படிதான். விடாதான். ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். அப்படி பரல. இதுதான் தலைவாசல் வசிஷ்ட நதி ஆற்றுல நம்ம நாய் விளையாண்டுருக்குது பாருங்கள். பெரிய ஆறு தான். நாளுக்கு நாள் ஊர் மாறுது, ஆறு மாறுது, உலகம் மாறுது. நேரம் 24 மணி நேரம் இருந்தாலும் வேறு வேறு மாற்றத்தை கொடுக்குறதுனால அதே மாதிரி தான் வாழ்க்கையும் மாறிட்டுருக்கேன். நம்மளால் பியூட்டி எங்கே ஓடுறா பாருங்க. இங்கோடா பியூட்டி, இங்கே முடியா. ஓய் வாடா. ஏன் போகிறான் விட. வருது பார் எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போடுறேன்.